ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இனிமேல் கண்டிப்பாக டெய்லியும் ஒரு வீடியோ போட்டுருவேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா லஞ்ச் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்றது தான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வாங்கின சிக்கன் கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதை கிரேவி வச்சுட்டு கொஞ்சமாக சாம்பார் வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணேன். சைடில் பருப்பையுமே வேக வச்சுட்டு எல்லாமே கட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸுமே முடிஞ்சிச்சு. ஸோ அதுவுமே வாங்கிட்டு வந்தாங்க. அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை ஆரம்பிச்சாச்சு. சாம்பாருக்கும் சிக்கனுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு சாம்பாருக்குமே காய்கறி எல்லாம் கட் பண்ணியாச்சு. சிக்கனுக்கு நம்ம எப்பவும் போல் பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். சைடில் பருப்புமே நல்லா வெந்துருச்சு. ஸோ அதுக்குமே ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்காக வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு காய்கறிகளையுமே எண்ணெயிலேயே போட்டு கொஞ்சம் வதக்கியாச்சு. சிக்கனுக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி புதினா எல்லாம் போட்டு வதங்கினோன்னே சிக்கனையுமே கொட்டிட்டு மூடி வச்சுட்டேன். சிக்கன் செய்யும்போது வெங்காயம் தக்காளி கூட மசாலா போடாமல் சிக்கன் வெந்ததுக்கு அப்புறம் மசாலா எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சிக்கன் சூப்பராக இருக்கும். சைடில் சாம்பாருமே ரெடி பண்ணி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.